வெல்கம் பேக் மேஜிக் ஃபோன் நண்பர்களே. வீடியோவில் பார்க்க முன்னாடி இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஒரு ஃபோனோட அப்டேட் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VIVO V30 ஃபோனில் எப்படி ரிங்டோன் செட் பண்ணுறதுக்கு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட் டைம் உங்கள் ஃபோனில் செட்டிங் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இங்கே இருக்கிற சவுண்ட் அண்டு வைப்ரேஷனுங்கிற ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ரிங்டோன் எது ரிங்டோன் வேணும் அப்படிங்கிறத சிம் ரிங்டோன் எப்படி வேணுங்கிறதையும் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி கஸ்டமைஸாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற கஸ்டமைஸ்டு ரிங்டோன் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துட்டு உங்கள் கேலரியில் என்ன இருக்கோ ஜஸ்ட் அதை அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ரிங்டோனை வச்சுக்கலாம். சேம் மெத்தட் தான் சிம் 2க்கும். இல்லை நீங்கள் வந்து டிஃபால்ட்டாக ஃபோனில் இருக்கிற ரிங்டோனை கூட நீங்கள் அதே மாதிரி செக் பண்ணி செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்கள் செட் பண்ணி உங்கள் ஃபோனில் செட் பண்ணி வச்சுக்கலாம். And that's all. Thanks for watching. Please like, share, comment also. Thank you very much.